ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அமேசானில் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி மவுஸு. எஸ்பி பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் தான் பார்க்கலாம். பார்த்துட்டு அதனோட ரிவ்யூ எப்படி நான் சொல்கிறேன். பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். இது பில் மாதிரி இருக்குது. ஆமாம், பில் தான் 943 ரூபா போட்டிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ வின் எக்ஸைட்டிங் ப்ரைஸஸ் ரிவார்டு எதுவும் இருக்குது, என்னன்னு தெரில. ஓகே, பாக்ஸ் எடுக்கலாம். வந்துருச்சு ப்ளூடூத் மவுஸ். எனக்கு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மேக் புக் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அதுக்கு மவுஸ் இல்லை. ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுற ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் ஒரு ப்ளூடூத் மவுஸ் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டேன். இதை பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பிரிக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபியூச்சர் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, 15 month பேட்டரி லைஃபு, அட்ஜஸ்டபிள் டிபிஐ, என்கிரிப்டட் ஃபார் டேட்டா செக்யூரிட்டின்னு போட்டிருக்காங்க. பிரிச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் AA பேட்டரி. இது வந்து மவுஸு. கொஞ்சம் நானே வீடியோ எடுக்கிறேன், அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, மவுஸு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இப்போ யூசர் மேனுவல் பார்க்கலாம் எப்படி.